of man. மனிதனுடைய மனதை குறித்து நாம் பேசி வருகிறோம். God gave the mind to man with a great purpose. மனிதனுக்கு ஒரு மிகப்பெரிய நோக்கத்தோடு தேவன் இந்த மனதை கொடுத்தார். God gave the mind so that man can think the thoughts of God with his mind. இந்த மனதுடைய சிந்தனைகளை மனிதன் சிந்திக்க வேண்டும் என்பதற்காக தேவன் அதை கொடுத்தார். And if the mind is made to do anything else other than think God's thoughts, it self destructs itself. தேவனுடைய சிந்தனைகளை தவிர மனமானது வேறு எதையாவது சிந்திக்கும்படி கற்றுக் கொடுக்கப்பட்டால் அது சுய அழிவை தான் கொண்டு வரும். Because the mind is not made to think negative thoughts. காரணம் பிற்போக்கான காரியங்களை சிந்தனைகளை சிந்திக்கும்படியாக மனம் உண்டாக்கப்படவில்லை. That is why the mind cannot handle negative thoughts. ஆகவே தான் அந்த மனதினாலே பிற்போக்கான சிந்தனைகளை சமாளிக்க முடிவதில்லை. It cannot handle anything other than positive things. முற்போக்கான காரியங்களை தவிர வேற எந்த ஒரு காரியத்தையும் அதனால் சமாளிக்க You முடியாது. begin to think fearful thoughts, negative thoughts, thoughts of anxiety, worries. நாம் பயம் மிகுந்த காரியங்களை, கவலையில் நிறைந்த காரியங்களை, பலவிதமான காரியங்களை சிந்திக்க ஆரம்பிக்கிறோம். Then that is a way to destroy yourself through that kind of thinking. பிறகு அப்படிப்பட்ட சிந்தனையின் மூலமாக உங்களை நீங்களே அழித்துக் கொள்கிறீர்கள். The mind is not made for those things. அப்படிப்பட்ட காரியங்களுக்காக இந்த மனமானது உண்டாக்கப்படவில்லை. We need to understand why God made the mind. ஏன் தேவன் இந்த மனதை உண்டாக்கினார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். What is the purpose? அதனுடைய நோக்கம் என்ன? We have talked much about the mind. மனதை குறித்து அதிகமாய் பேசிவிட்டோம். Now we are talking about how the devil attacks us in our mind. எப்படி பிசாசு நம்முடைய மனதிலே நம்மை தாக்குகிறான் என்பதை குறித்து இப்பொழுது பார்க்க போகிறோம். How the devil attacks us in our mind. எப்படி பிசாசு நம்முடைய மனதிலே நம்மை தாக்குகிறான். Turn with me to James chapter 1. யாக்கோபு முதலாம் அதிகாரத்துக்கு திருப்புங்கள். And let me read to you verses 5 to 8. 5 முதல் 8 வசனங்களை நான் வாசிக்கட்டும். Last week I shared with you about how the devil gives us a wandering mind and thereby attacks our mind. கடந்த வாரம் நான் என்ன பேசினேன்? அலைந்து திரிகிற மனதை எப்படி பிசாசு கொடுக்கிறான், அதன் மூலமா எப்படி நம்மை தாக்கி அழிக்கிறான் என்பதை குறித்து பேசினேன். This week I want to talk about how the devil attacks us through a confusion in the mind. இந்த வாரம் எப்படி மனதிலே குழப்பத்தை கொடுத்து பிசாசு நம்மை தாக்குகிறான் என்பதை குறித்து பேச விரும்புகிறேன். Let's read verses 5 to 8. 5 முதல் 8 வசனங்களை வாசிப்போம். If any of you lack wisdom, let him ask of God that giveth to all men liberally and upbraideth not, and it shall be given to him. உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாய் இருந்தால் யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவருமாகிய தேவனிடத்தில் கேட்க கடவன், அப்பொழுது அவனுக்கு கொடுக்கப்படும். But let him ask in faith, nothing wavering, for he that wavereth is like the wave of the sea, driven with the wind and tossed. ஆனாலும் அவன் எவ்வளவாகிலும் சந்தேகப்படாமல் விசுவாசத்தோடு கேட்க கடவன். சந்தேகப்படுகிறவன் காற்றினால் அடிபட்டு அலைகிற கடலின் அலைக்கு ஒப்பாய் இருக்கிறான். For let not a man think that he shall receive anything of the Lord. அப்படிப்பட்ட மனிதன் தன் கர்த்தரிடத்தில் எதையாகிலும் பெறலாம் என்று நினையாதிருப்பானாக. A double-minded man is unstable in all his ways. இருமனம் உள்ளவன் தன் வழிகளில் எல்லாம் நிலையற்றவனாய் இருக்கிறான். A double-minded man it's talking about. இது இரு மனமுள்ளவனை குறித்து பேசுகிறது. It is talking about a confused man. குழப்பமான ஒரு மனிதனை குறித்து இது பேசுகிறது. Have you ever thought of a man having two different minds? ரெண்டு வித்தியாசமான மனங்களை கொண்ட மனிதனை நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள்? The Bible speaks of that kind of a man. வேதம் அப்படிப்பட்ட மனிதனை குறித்து பேசுகிறது. He is a confused person. இவன் குழம்பின ஒரு மனிதனாய் இருக்கிறான். He's got two minds. இரண்டு மனங்கள் அவனுக்கு இருக்கிறது. He's thinking one thing at one time and another thing at another time. ஒரு முறை ஒரு காரியத்தை சிந்திக்கிறான், அடுத்த முறை இன்னொரு காரியத்தை சிந்திக்கிறான். He's got a confusion going on in his mind. அவனுடைய மனதிலே குழப்பம் குடிகொண்டிருக்கிறது. Now we never think of confusion as an attack of the enemy. நாம் இந்த குழப்பம் எதிரின் பிசாசுடைய தாக்குதல் என்பதாக நினைப்பதே கிடையாது. Somehow Christian people think of confusion as normal. எப்படியோ கிறிஸ்தவ மக்கள் இந்த குழப்பத்தை வழக்கமான ஒன்று என்று எண்ணிவிட்டார்கள். Have you ever seen Christian people think of confusion as normal? கிறிஸ்தவர்கள் இந்த குழப்பத்தை வழக்கமான ஒன்று என்று நினைப்பதை பார்த்திருக்கீங்களா? So much so that they think if you're not confused that you are abnormal now. என்ன நினைக்கிறார்கள்? குழம்பவில்லை என்று சொன்னால் இப்போது நாம் சாதாரண நிலையிலே இல்லை என்று எண்ணுகிறார்கள். You must be in a confused state of mind. எப்ப பார்த்தாலும் குழப்பமான மனநிலையிலே இருக்க வேண்டும். They think it is natural. அது இயற்கையானது என்று They think எண்ணுகிறார்கள். that is the way they must live. அப்படிதான் வாழ வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். They think this is normal to spiritual living. ஆவிக்குரிய வாழ்க்கையிலே இது இயற்கையானது என்று சொல்கிறார்கள். And they do not deal with the confusion of the mind. மனதினுடைய குழப்பத்தை அவர்கள் சரிவர பார்ப்பதில்லை. They never try to understand what confusion is all about. குழப்பம் என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்ள முயற்சிப்பதில்லை. And they most of all never realize that it is a work of the devil to confuse your mind. எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த மனதிலே குழப்பத்தை கொண்டு வருவது பிசாசுடைய வேலை என்பதாக நினைப்பது கிடையாது. Somehow people always think that the devil comes through witchcraft,
through all kinds of other things. எப்படியோ மக்கள் இந்த பில்லிசூனியம் மற்ற காரியங்கள் இதன் மூலமா தான் பிசாசு எப்போதும் வருகிறான் என்று எண்ணி They விடுகிறார்கள். only think that the devil works like that. பிசாசு அப்படிதான் செயல்படுகிறான் என்று எண்ணுகிறார்கள். I tell you my friend, the devil is a very clever devil. நான் உங்களுக்கு சொல்லட்டு நண்பர்களே, பிசாசு ரொம்ப புத்திசாலித்தனமான பிசாசு. He knows that many of us will recognize the devil at work if he comes through those means. அப்படிப்பட்ட வழிகளிலே வந்தால் பிசாசு கிரியை செய்கிறான் என்பதை நாம் எல்லாரும் தெரிந்து கொள்வோம் என்று அவனுக்கு தெரியும். And we will take authority over him. அவன் மீது நாம் அதிகாரத்தை We will எடுப்போம். deal with him. அவனை We சமாளிப்போம். will rebuke him. அவனை கடிந்து We will கொள்வோம். drive him out. அவனை துரத்தி விடுவோம். That is why he comes in more subtler ways. ஆகவேதான் அதிக தந்திரமுள்ள வழிகளிலே அவன் வருகிறான். He is a master of cunning craftiness. இந்த தந்திரங்களுக்கு அவன் கை தேர்ந்தவனா இருக்கிறான். And one of the cunning craftiness he uses is that to cause confusion in our mind. அவனுடைய தந்திரங்களிலே ஒன்று என்ன? மனதிலே குழப்பத்தை ஏற்படுத்துவது. And since we are not taught to think of the confusion of the mind as the work of the devil, மனதிலே உண்டாகிற குழப்பம் பிசாசினுடைய வேலை என்று நமக்கு போதிக்கப்படாததினாலே we do not think of confusion in that manner. குழப்பத்தை அப்படிப்பட்ட விதத்திலே நாம் எண்ணுவதில்லை. And therefore the devil has a free hand in our life. ஆகவேதான் பிசாசு நம்முடைய வாழ்க்கையை அந்த அளவுக்கு செயல்படுகிறான். Because we don't recognize him, we do not drive him out, we do not take authority over him, we do not deal with that confusion. காரணம் நாம் அதை உணர்வதும் கிடையாது, அதிகாரம் எடுப்பதும் கிடையாது, அவனை வெளியே துரத்துவதும் கிடையாது, குழப்பத்தை அப்படியே விட்டு விடுகிறோம். Now what does it mean to have two minds? இரு மனம் கொண்டிருப்பது என்று சொன்னால் என்ன அர்த்தம்? Two minds means that there is a mind of the spirit and there is a mind which is the intellect. இரு மனம் என்று சொன்னால் ஆவியினுடைய மனம் ஒன்று, பிறகு அறிவாற்றலுடைய மனம் ஒன்று. That is, our intellect is saying one thing, அதாவது நம்முடைய அறிவாற்றல் ஒன்றை சொல்லுகிறது, and our spirit is saying another thing. பிறகு நம்முடைய ஆவி இன்னொன்றை சொல்லுகிறது. You know, the things of God are spiritual knowledge. பாருங்கள், தேவனுடைய காரியங்கள் எல்லாம் ஆவிக்குரிய அறிவாக இருக்கிறது. First of all, it becomes a spirit or spiritual knowledge. முதலாவதாக இது ஒரு ஆவிக்குரிய அறிவாக மாறுகிறது. It is not just mental knowledge. இது வெறும் மனதில் இருக்கக்கூடிய அறிவு அல்ல. It is a spiritual knowledge. இது ஆவிக்குரிய அறிவு. The word of God is not mental food or physical food, it is spiritual food. தேவனுடைய வார்த்தை என்பது நம்முடைய மனதிற்கு ஆகாரம் கிடையாது, உடலுக்கு ஆகாரம் கிடையாது, இது ஆவிக்குரிய ஆகாரமா இருக்கிறது. It is a spiritual food that builds us up spiritually. நம்மை ஆவிக்குரிய விதமாய் கட்டி எழுப்புகிற ஆவிக்குரிய உணவாக இருக்கிறது. It has a spiritual effect upon us. அது ஆவிக்குரிய விதத்திலே நமக்கு பாதிப்பை We உண்டாக்குகிறது. need to understand that as we preach God's word, that your inner man is strengthened. தேவனுடைய வார்த்தை பிரசங்கிக்கும் போது உள்ளான மனிதன் பலப்படுகிறான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். The inner man delights in the word of the Lord. உள்ளான மனிதன் கர்த்தருடைய வார்த்தையிலே மனமகிழ்கிறான். The inner man rejoices in God's word. உள்ளான மனிதன் தேவனுடைய வார்த்தையை கண்டு சந்தோஷப்படுகிறான். Just as the body loves food, எப்படி இந்த சரீரம் உணவை விரும்புகிறதோ, needs food, உணவு தேவைப்படுகிறதோ, desires அதை food, விரும்புகிறதோ, and digests food, அந்த உணவை ஜீரணிக்கிறதோ, and requires food at regular intervals. ஒழுங்கான விதத்திலே அதற்கு உணவு எப்படி தேவைப்படுகிறதோ, In the same way, அதே போல our spiritual side, நம்முடைய ஆவிக்குரிய பக்கம், our spirit நம்முடைய ஆவி needs food அதற்கு உணவு தேவை. at regular intervals. வழக்கமான நேரங்களிலே It requires that food. அதற்கு அந்த உணவு It தேவைப்படுகிறது. digests that அந்த food. உணவை It ஜீரணிக்கிறது. draws that strength from that food. அந்த உணவிலிருந்து பலனை அது இழுத்துக் It கொள்கிறது. cannot live without that food. அந்த உணவு இல்லாமல் அதனால் வாழ There முடியாது. is a spiritual building up that is happening inside of us as we hear the word of God. தேவனுடைய வார்த்தை கேட்கும்போது நமக்குள்ளே ஒரு ஆவிக்குரிய விதத்திலே நாம் கட்டி எழுப்பப்படுகிறோம். So the word of God is spirit food. ஆகவே தேவனுடைய வார்த்தை ஆவியின் உணவாக இருக்கிறது. Jesus said, இயேசு சொன்னார், the words that I speak, they are spirit and they are life. நான் பேசுகிற வார்த்தைகள் ஆவியாக ஜீவனாக இருக்கிறது. What did he mean? அதனுடைய அர்த்தம் என்ன? The words that I speak gives you spiritual life. நான் பேசுகிற வார்த்தைகள் ஆவிக்குரிய ஜீவனை கொடுக்கிறது என்று It அர்த்தம். sustains you spiritually. அது ஆவிக்குரிய பிரகாரமாக எங்களை தாங்குகிறது. Food gives me physical life. உணவு எனக்கு சரீர ஜீவனை கொடுக்கிறது. It gives me the strength. அது பலனை கொடுக்கிறது. It makes me, it helps me to continue to live. தொடர்ந்து நான் வாழும்படி உதவி செய்கிறது. If I stop eating from today and don't eat for the next 100 days, இன்றைக்கு நான் சாப்பிடாமல் நிறுத்தி அடுத்த 100 நாட்கள் சாப்பிடாமல் தொடர்ந்து இருந்தால் I will die. நான் மரித்து போவேன். Because the body cannot live or be sustained physically without the physical food. காரணம் இந்த சரீர பிரகாரமான உணவு இல்லாமல் இந்த சரீரம் உயிர் வாழ முடியாது. In the same way, அதே போல our spirit
requires a spiritual food. நம்முடைய ஆவிக்கும் ஆவிக்குரிய உணவு That தேவைப்படுகிறது. is why the word of God is so important. ஆகவேதான் தேவனுடைய வார்த்தை அவ்வளவு முக்கியமா இருக்கிறது. And the word of God becomes spiritual nourishment and food for our spirit. நம்முடைய ஆவிக்கு தேவனுடைய வார்த்தை ஆவிக்குரிய உணவாக போஷாக்காக மாறுகிறது. And it is spiritual knowledge. அது ஆவிக்குரிய அறிவு. Then there is the intellectual knowledge. பிறகு இந்த அறிவுபூர்வமான அறிவாற்றலுடைய அறிவு So இருக்கு. there are two kinds of knowledge. ஆகவே இரண்டு விதமான அறிவுகள் இருக்கிறது. One is a sense knowledge, the other is the spiritual knowledge. ஒன்று ஆவிக்குரிய அறிவு, இன்னொன்று இந்த அறிவுபூர்வமாய் நாம் பெறுகிற அறிவு. The mental knowledge has to do with learning things from what we see and hear and absorb from the outside world. மனதின் அறிவு என்று சொல்லும்போது வெளியே உலகத்தில் நாம் எதை பார்க்கிறோமோ எதை நாம் காண்கிறோமோ கற்கிறோம். அதை பொறுத்து அமைந்திருக்கிறது. The spiritual knowledge comes from God. ஆனால் ஆவிக்குரிய அறிவு என்பது தேவனிடத்திலிருந்து வருகிறது. It doesn't have anything to do with what we see or hear or learn from the outside world. வெளி உலகத்தை நாம் எதை பார்த்து எதை கேட்டு கற்றுக்கொள்கிறோமோ அதற்கு இதற்கு சம்பந்தம் இல்லை. It is a different kind of knowledge. இது வித்தியாசமான ஒரு அறிவு. It comes from God's word. அது தேவனுடைய வார்த்தையிலிருந்து It வருகிறது. comes from God. அது தேவனிடத்திலிருந்து So வருகிறது. right as you are sitting there, you are having two different kinds of knowledge. ஆகவே இங்கே நீங்கள் உட்கார்ந்து இருக்கிற இந்த வேளையிலே உங்களுக்கு ரெண்டு விதமான அறிவுகள் இருக்கிறது. One is the knowledge that you have from the world. ஒன்று உலகத்தின் மூலமாய் நீங்கள் பெற்ற அறிவு. That is the intellectual knowledge. அதுதான் அந்த அறிவாற்றல். You can go to school and get it. பள்ளிக்கூடத்துக்கு போய் அதை பெறலாம். Universities teach it. யூனிவர்சிட்டியில You can get போதிக்கிறார்கள். it from the books. புத்தகங்களிலிருந்து பெறலாம். Mental knowledge. இந்த மனதில் இருக்கிற அறிவு. Then you have another kind of knowledge. பிறகு இன்னொரு விதமான அறிவு உங்களுக்கு That is இருக்கிறது. spiritual knowledge. அதுதான் ஆவிக்குரிய அறிவு. Inner knowing. உள்ளாக அறிவது. It is a knowledge that comes to you from God's word. தேவனுடைய வார்த்தையிலிருந்து உங்களுக்கு வரக்கூடிய அறிவு. It is a knowledge that is spiritual. இது ஆவிக்குரிய ஒரு அறிவாக A இருக்கிறது. divine knowledge. அது தெய்வீக அறிவு. So this is what the Bible talks about, two minds. ஆகவே இதை குறித்தான் வேதம் இரண்டு மனம் என்று பேசுகிறது. When a man is of two minds, ஒரு மனிதன் இப்படி இருமனம் உள்ளவனா இருக்கும்போது, that is, yes, spiritual knowledge, and that spiritual knowledge is saying one thing, but the natural knowledge is saying another அதாவது thing. ஆவிக்குரிய அறிவு இருக்கிறது. அந்த ஆவிக்குரிய அறிவு ஒன்றை சொல்லுகிறது. இந்த இயற்கையான அறிவு இன்னொன்றை சொல்லுகிறது. He has two different things going on. அப்படி இருக்கும்போது ரெண்டு வித்தியாசமான காரியங்கள் அங்கே His நடைபெறுகிறது. spiritual knowledge says God will never leave him nor forsake him. அவனுடைய ஆவிக்குரிய அறிவு சொல்லுகிறது தேவன் உன்னை விட்டு விலகவும் மாட்டார், கைவிடவும் மாட்டார் என்று. Does your spiritual knowledge say that? உன்னுடைய ஆவிக்குரிய அறிவு அதை சொல்லுகிறதா? Your spirit says that. ஆவி அதை God சொல்லுகிறது. will never leave me. தேவன் ஒரு நாளும் என்னை கைவிட Never மாட்டார். forsake. ஒரு நாள் என்னை கைவிட Your மாட்டார். spirit knowledge says even the young lions do lack and hunger, but they that trust in the Lord will never lack any good thing. ஆவிக்குரிய அறிவு சொல்லுகிறது சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியா இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கும் ஒரு நன்மையும் குறைபடுவதில்லை என்று. That is your inside knowledge. அதுதான் உங்களுடைய உள்ளான அறிவு. Your spiritual knowledge says உங்களுடைய ஆவிக்குரிய அறிவு சொல்லுகிறது sickness shall not come nigh your dwelling, வியாதி உன் கூடாரத்தை அணுகாது, and evil shall not come upon you. தீமை உன் மீது வராது. That is what the spiritual knowledge says. அதுதான் ஆவிக்குரிய அறிவு The சொல்லுகிறது. spiritual knowledge says ஆவிக்குரிய அறிவு சொல்லுகிறது that the Lord is your shield and your fortress. கர்த்தர் உங்கள் கேடகமும் அரணுமாக இருக்கிறார். Nothing can touch you. ஒன்று உங்களை தொட முடியாது. The devil cannot touch you. பிசாசு உங்களை தொட The முடியாது. devil has no power over you. உங்கள் மீது பிசாசுக்கு வல்லமை இல்லை. This is spiritual knowledge. இதுதான் ஆவிக்குரிய அறிவு. This is inner knowledge. இது உள்ளான அறிவு. But your mind says, ஆனால் உங்கள் மனம் சொல்லுகிறது. where does the mind get the information? மனதிற்கு எங்கிருந்து தகவல் வருகிறது? Gets it from outside. வெளியே இருந்து பெற்றுக் Gets கொள்கிறது. from situations. சூழ்நிலைகளின் மூலமாய் Gets பெறுகிறது. from what you hear. நீங்கள் என்னத்தை கேட்கிறீர்களோ அதன் மூலமாய் Gets from பெறுகிறது. what you are taught. நீங்கள் உங்களுக்கு என்ன போதிக்கப்பட்டதோ அதன் மூலமாய் பெறுகிறது. So the mental knowledge says, ஆகவே இந்த மனதின் அறிவு சொல்லுகிறது no, see, God's presence is not there. இல்ல பாருங்கள் தேவனுடைய பிரச்சனை இங்கே Where is இல்லை. God? தேவன் எங்க Look இருக்கிறார்? at your problem. உன்னுடைய பிரச்சனைகளை பார். Look at your difficulties. உன்னுடைய கஷ்டங்களை பார். Look at your needs. உன்னுடைய தேவைகளை பார். Where is God? தேவன் எங்க இருக்கிறார்? He doesn't even see you. அவர் உன்னை பார்ப்பது He கூட doesn't இல்லை. even know you. அவர் உன்னை அவர் உன்னை அறியவில்லை. Look at the devil. He is going to get you and destroy you. பிசாசை பார், அவன் உன்னை பிடித்து உன்னை அழிக்க போகிறான். The devil has power over you. உன் மீது பிசாசுக்கு வல்லமை உண்டு. Witchcraft is going to get you. பில்லிசூனியம் உன்னை பிடிக்க போகிறது. The troubles are going to finish you. பிரச்சனைகள் உன் கதையை முடிக்க போகிறது. God has left you. தேவன் உன்னை கைவிட்டு விட்டார். This is what mental knowledge says. மனதின் அறிவு இதை தான் சொல்லுகிறது. Unless you fix that contradiction, இந்த முரண்பாட்டை நீங்கள் சரி செய்யாவிட்டால், unless you get the mind to think with spiritual knowledge, ஆவிக்குரிய அறிவுக்கு ஏற்றார் போல இந்த மனதை நீங்கள் சிந்திக்க வைக்காவிட்டால், you will continue to think in two different directions. தொடர்ந்து ரெண்டு வித்தியாசமான திசைகளிலே நீங்கள் சிந்திப்பீர்கள். Psychologists call this condition schizophrenia. மனத்தத்துவ நிபுணர்கள் இந்த நிலைமையை
schizophrenic ன்னு சொல்றாங்க. That is two different personalities at the same time. அதாவது ஒரே சமயத்திலே ரெண்டு வித்தியாசமான ஆள் தத்துவங்கள் இருக்கிற நிலைமை. They say that is a split personality. அதாவது ஒரு நபர் ரெண்டு விதமாய் பிரிந்திருக்கிறார் என்று சொல்லுகிறார். Psychologically if you are like that, you will be admitted in a mental hospital. மனோ ரீதியில நீங்க அப்படி இருந்தீங்கன்னு சொன்னா பிறகு மென்டல் ஹாஸ்பிடல் தான் போவீங்க. But because we are talking about spiritual things, you are still sitting here. ஆனால் ஆவிக்குரிய காரியங்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறதுனால தான் இன்னும் நாம் இங்க இருக்கிறோம். You see, spiritually many people are schizophrenic. ஆவிக்குரிய பிரகாரமாய் अनेகர் இப்படி இருக்கிறார்கள். They have two different personalities. ரெண்டு வித்தியாசமான ஆள்துவங்கள் இருக்கிறது. One side rejoices in the Lord. ஒரு பக்கம் கர்த்தரிலே களி கூறுகிறது. The other side is afraid, is fearful, is worried, has got all kinds of wrong things going on. இன்னொரு பக்கம் பயம், கவலை, எல்லா விதமான காரியங்களும் ஓடிக்கொண்டிருக்கிறது. This is their cause behind all kinds of unhappiness. இந்த சந்தோஷமற்ற நிலைமைக்கு காரணமே இதுதான். They pray and they are not able to get anything. ஜெபிக்கிறார்கள், ஒன்றையும் பெற முடியவில்லை. Then they say, I prayed, why didn't God give me what I prayed? பிறகு என்ன சொல்லுகிறார்கள்? நான் ஜெபித்து கேட்டதை ஏன் தேவன் கொடுக்கவில்லை? The Bible says, வேதம் சொல்லுகிறது, when you ask, if you have a wavering mind, உங்களுக்கு இப்படிப்பட்ட அலைகிற மனம் இருக்கும் என்றால், if don't think that you will receive anything from the Lord, கர்த்தரிடத்திலிருந்து எதையாவது பெறலாம் என்று என்ன வேண்டாம். a double minded man cannot settle down. He is unstable in all his ways. இரு மனம் உள்ளவன் ஒழுங்கா இருக்க முடியாது, தன் வழிகளில் எல்லாம் நிலையற்றவனா இருக்கிறான். He cannot get answers அவன் பதில்களை பெற முடியாது. because he has the mind thinking in other direction. காரணம் அவனுடைய மனம் வேறு திசையிலே சிந்தித்துக் கொண்டிருக்கிறது. The devil plays on that. பிசாசு அதை கொண்டு செயல்படுகிறான். Unless you recognize that confusion of the two minds is used by the devil, இந்த இரு மனதில் இருக்கக்கூடிய குழப்பம் பிசாசினாலே பயன்படுத்தப்படுகிறது என்பதை நீங்கள் உணராத வரையிலே you will never deal with it. நீங்கள் அதை சரி செய்யவே மாட்டீர்கள். And as a man thinketh, so is he. ஒரு மனிதனுடைய நினைவு எப்படி இருக்கிறதோ அவன் அப்படிதான் இருக்கிறான். So what do you think? ஆகவே நீங்கள் என்னத்தை நினைக்கிறீர்கள்? Sometimes you are thinking spiritually, சில சமயத்தில் ஆவிக்குரிய பிரகாரமாய் சிந்திக்கிறீர்கள். so you are happy. ஆகவே சந்தோஷமா Other இருக்கிறீர்கள். times you are thinking mentally. பிற சமயங்களிலே மன ரீதியிலே சிந்திக்கிறீர்கள். Having your mind override your spiritual thoughts. உங்களுடைய மனம் உங்களுடைய ஆவிக்குரிய சிந்தனைகளை மேற்கொள்ளும்படி செய்கிறீர்கள். Therefore you are unhappy. ஆகவே தான் சந்தோஷம் இல்லாமல் Because you are இருக்கிறீர்கள். listening to your mind and not to the word of God. காரணம் தேவனுடைய வார்த்தைக்கு அல்ல, உங்களுடைய மனதிற்கு நீங்கள் செவி கொடுக்கிறீர்கள். Now we do not preach and say that you go and put your mind in the shelf. போய் இந்த மனசை ஷெல்ஃப்ல வச்சிருங்க நம்ம பிரசங்கம் பண்ணது We கிடையாது. do not say that you have no use for your mind. உங்களுடைய மனதிற்கு இனி வேலையே கிடையாது என்று நாம் சொல்வதில்லை. No. இல்லை. We say you discipline your mind. என்ன சொல்கிறோம்? உங்களுடைய மனதை ஒழுக்கப்படுத்துங்கள். You think in line with God's word. தேவனுடைய வார்த்தைக்கு இசைவாய் சிந்திக்க Put the வையுங்கள். right thoughts in your mind. சரியான சிந்தனைகளை மனதிலே போடுங்கள். Use your mind. மனதை பயன்படுத்துங்கள். Because as a man thinketh, so he will be. காரணம் ஒரு மனிதனுடைய நினைவு எப்படி இருக்கிறதோ அவன் அப்படிதான் இருக்க போகிறான். Don't lose the ability to think with your mind. உங்கள் மனதை கொண்டு சிந்திக்கக்கூடிய ஆற்றலை நீங்கள் இழக்க வேண்டாம். But do not lose control of your mind where you are taunted by thoughts that are not from God. ஆனால் உங்கள் மனதின் மீது இருக்கிற கட்டுப்பாட்டை இழக்க வேண்டாம். அப்படி இழந்தால் மனதினாலே அந்த சிந்தனைகளை We are வேதனைப்படுத்தப்படுகிறது. not preaching against the mind. மனதுக்கு விரோதமாய் எதிராக நாம் போதிக்கவில்லை. Because we believe that God gave us the mind. காரணம் தேவன் தான் மனதை கொடுத்தார் என்று நாம் We நம்புகிறோம். believe that mind can make a man powerful. மனம் ஒரு மனிதனை வல்லமையுள்ளவனாய் மாற்ற முடியும் என்று If நம்புகிறோம். he can think the thoughts of God. தேவனுடைய சிந்தனைகளை நீங்கள் சிந்திக்க முடியும் The என்றால், mind can be filled with the word of God. மனம் தேவனுடைய வார்த்தையினாலே நிறைந்திருக்கும் என்றால், Such a person with such a mind is a powerful person. அப்படிப்பட்ட மனதை கொண்ட ஒரு மனிதன் வல்லமையுள்ள மனிதனாய் A இருக்கிறான். person who's got a renewed mind is a powerful person. புதுப்பிக்கப்பட்ட மனதை உடையவன் சக்தி வாய்ந்த ஒரு மனிதன். At the same time, அதே சமயத்திலே a person with a mind that is not thinking right in line with God's word is a weak person. தேவனுடைய வார்த்தைக்கு இசைவாக சரியாக சிந்திக்காத மனதையுடைய ஒரு மனிதன் பலவீனமான மனிதன். So use your mind, ஆகவே உங்கள் மனதை பயன்படுத்துங்கள். but don't lose control of your mind. ஆனால் மனதின் மேல் உள்ள கட்டுப்பாட்டை இழந்து விட வேண்டாம். It must think spiritual thoughts. அது ஆவிக்குரிய சிந்தனைகளை சிந்திக்க வேண்டும். As long as you are two-minded, ரெண்டு மனம் உங்களுக்கு இருக்கிற வரையிலே you don't get anywhere. நீங்கள் எங்குமே போக But முடியாது. when you get the mind to agree with your spirit, ஆனால் உங்கள் மனம் ஆவியோடு ஒத்துப்போகும்படி நீங்கள் செய்தால், when it is in line with what your spirit thinks, உங்களுடைய ஆவியுடைய சிந்தையோடு அது ஒத்துப்போகும்போது, when it is in line with the thoughts of the spirit, ஆவியின் சிந்தையோடு கூட அது ஒத்துப்போகும்போது, when it is thinking spiritually, ஆவிக்குரிய விதமாய் அது சிந்திக்கும் போது, there is the power of spiritual life. அங்கேதான் ஆவிக்குரிய வாழ்க்கையின் வல்லமை இருக்கிறது. Turn with me to 1 Corinthians chapter 2. 1 கொரிந்தியர் 2 அதிகாரத்துக்கு திருப்புங்கள். 1 Corinthians chapter 2, 1 கொரிந்தியர் 2 அதிகாரம் verse 14. 14 வசனம். But the natural man receiveth not the things of the Spirit of God, for they are foolishness unto him, neither can he know them, because they are spiritually discerned. ஜென்ம சுபாவமான மனுஷனோ தேவனுடைய ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ளான், அவைகள் அவனுக்கு பைத்தியமாக தோன்றும்,
அவைகள் ஆவிக்கேற்ற பிரகாரமாய் ஆராய்ந்து நிதானிக்கப்படுகிறவைகளானதால் அவைகளை அறியவும் மாட்டான். Now the Bible says இங்கே வேதம் சொல்லுகிறது that with your natural mind you cannot understand the things of God. இந்த இயற்கையான மனதை கொண்டு தேவனுடைய காரியங்களை அறிய முடியாது. You have to know the things of God through the Spirit of God. தேவனுடைய காரியங்களை தேவ ஆவியின் மூலமாகத்தான் நீங்கள் அறிய வேண்டும். It has to be spiritually discerned. அது ஆவிக்குரிய பிரகாரமாய் பகுத்தறியப்பட வேண்டும். It is not naturally understood, it is spiritually discerned. இயற்கையாக அது அறியப்பட முடியாது, ஆவிக்குரிய பிரகாரமாக அறியப்பட வேண்டும். As you are sitting and hearing God's word, இங்கே உட்கார்ந்து நீங்கள் தேவனுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கும் போது, you are not sitting in the university and learning something. ஏதோ ஒரு யூனிவர்சிட்டியில் உட்கார்ந்து ஒன்றை கற்றுக்கொள்வதல்ல. It is not a purely mental thing or natural thing. இது முழுவதுமாக இயற்கையான விதத்தில் நடக்கிற ஒரு காரியம் அல்ல. When you hear the word of God, தேவனுடைய வார்த்தையை நீங்கள் கேட்கும்போது, it is not like going through a lesson. ஏதோ ஒரு பாடத்தை படிப்பது போல அல்ல இது. It is spiritual understanding that comes. இதை கேட்கும்போது ஆவிக்குரிய அறிவு உண்டாகிறது. Spiritual discernment. ஆவிக்குரிய பகுத்தறிவு. When you are hearing the word of God, you need the help of the Holy Spirit. தேவனுடைய வார்த்தையை நீங்கள் கேட்கும்போது பரிசுத்த ஆவியின் உதவி உங்களுக்கு தேவை. Without the help of the Holy Spirit, the word of God and its revelation cannot be understood. பரிசுத்த ஆவியின் உதவி இல்லாவிட்டால் தேவனுடைய வார்த்தை அதனுடைய வெளிப்பாட்டை நாம் புரிந்து கொள்ள முடியாது. Revelation is given by the Holy Spirit. வெளிப்பாடு பரிசுத்த ஆவியினால் கொடுக்கப்படுகிறது. Holy Spirit gives illumination. பரிசுத்த ஆவியானவர் அந்த வெளிச்சத்தையும் கொடுக்கிறார். And the Holy Spirit gives understanding. பரிசுத்த ஆவியானவர் அதை புரிந்து கொள்ளும்படியாக செய்கிறார். Revelation, illumination and understanding are things that are done spiritually inside of us. இந்த வெளிப்பாடு, வெளிச்சம், பிறகு புரிந்து கொள்வது எல்லாமே நமக்குள்ளே ஆவிக்குரிய பிரகாரமாய் செய்யப்படுகிற காரியங்களா இருக்கிறது. It's not a mental thing. அது மனதிலே உண்டாகிற காரியம் அல்ல. So things of the Spirit of God, things of God are understood by the spiritual, by being spiritually discerned. ஆகவே தேவனுடைய காரியங்கள் ஆவிக்குரிய பிரகாரமாய் பகுத்தறியப்பட வேண்டியிருக்கிறது. Not by the natural mind. இந்த ஜென்ம சுபாவமான மனம் இருக்கிறது அதனாலே அல்ல, but by spiritually discerning. ஆனால் ஆவிக்குரிய பிரகாரமாய் பகுத்தறிய வேண்டும். When we understand that, அதை நாம் புரிந்து கொள்ளும்போது, we understand that there are some times that our mind does not agree with the word of God. சில சமயத்திலே நம்முடைய மனம் தேவனுடைய வார்த்தையோடு ஒத்துப்போவதில்லை என்பதை நாம் புரிந்து It doesn't கொள்கிறோம். understand what the word of God is saying. தேவனுடைய வார்த்தை சொல்வதை அது புரிந்து கொள்வதே இல்லை. Doesn't agree with it. அதோடு ஒத்துப்போவதில்லை. It actually thinks in opposition to that. சொல்லப்போனால் அதற்கு எதிராகத்தான் அது சிந்திக்கிறது. It thinks exactly in contradiction to that. அதற்கு முரண்பாடாக அது சிந்திக்கிறது. What do you do at that time? அந்த சமயத்தில் என்ன செய்வது? You begin to realize that this is a spiritual truth. இது ஒரு ஆவிக்குரிய சத்தியம் என்பதை உணர ஆரம்பியுங்கள். So you tell your mind, it doesn't matter if you don't understand. அவ புரிந்து கொள்ள முடியாவிட்டாலும் சரி, மனதை பார்த்து சொல்லுங்கள். You are going to obey what the word says. தேவனுடைய வார்த்தை என்ன சொல்கிறதோ அதற்கு நீங்கள் கீழ்ப்படிய போகிறீர்கள் என்று. Obey what the word says. வசனம் சொல்வதற்கு கீழ்ப்படிய போகிறேன். Even when you don't understand it. அதை புரிந்து கொள்ளாவிட்டாலும், when you obey what the word says, வசனம் சொல்லுகிறதற்கு அப்படியே கீழ்ப்படியும் போது, you learn, every time you do that, you learn to obey the mind of the Spirit. ஒவ்வொரு முறையும் நீங்கள் அதை செய்யும்போது உங்களுடைய ஆவிக்கு உங்கள் மனம் கீழ்ப்படியும்படி நீங்கள் செய்கிறீர்கள். You learn to bring your mind in agreement with your spirit. உங்களுடைய மனதை ஆவியோடு ஒத்துப்போகும்படி நீங்கள் செய்கிறீர்கள். That is why it is not enough to hear the word of God, but it is important to do what the word says. ஆகவே தான் வசனத்தை கேட்பது மாத்திரம் போதாது, வசனம் என்ன சொல்லுகிறதோ அதன்படி நாம் செய்ய வேண்டும். James chapter 1, யாக்கோபு முதலாம் அதிகாரம் verse 21 21ஆம் வசனம் and 22 22ஆம் வசனம் and 23. 23ஆம் வசனமும். Let us read it together. Wherefore lay upon all filthiness, superfluity of naughtiness, receive with meekness the engrafted word which is able to save your soul. ஆகையால் நீங்கள் எல்லா விதமான அழுக்கையும் கொடிய துர்க்குணத்தையும் ஒழித்துவிட்டு உங்கள் உள்ளத்தில் நாட்டப்பட்டதாயும் உங்கள் ஆத்துமாக்களை ரட்சிக்க வல்லமுள்ளதாயும் இருக்கிற வசனத்தை சாந்தமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள். It is talking about receiving the word. வசனத்தை ஏற்றுக்கொள்வதை குறித்து இது பேசுகிறது. Not just hearing it, வெறுமனே கேட்பது கிடையாது. hearing it in such a way that it gets planted inside of you. நமக்குள்ளே அது நடப்படுகிற விதத்திலே அதை கேட்க வேண்டும். Engrafted word. அது நாட்டப்பட்ட வசனம். The problem with Christian people today is that they don't hear the word enough so that it will be planted in their lives. கிறிஸ்தவ மக்கள்கிட்ட இன்னைக்கு என்ன பிரச்சனை? வசனம் உள்ளே நடப்படுகிற அளவுக்கு சரியான விதத்தில் அவர்கள் கேட்பது கிடையாது. They just come and go. வந்து போயிடுறாங்க. They just take it and leave it. அதுக்கு எடுத்துட்டு அப்படியே விட்டுறாங்க. They just get sprayed with God's word and then they leave. தேவனுடைய வார்த்தை தெளிக்கப்படுகிறது, அப்படியே போய் விடுகிறார்கள். They don't take time to get the engrafted word. அந்த நாட்டப்பட்ட வசனம் நாட்டப்படும்படி நேரத்தை செலவழிப்பது கிடையாது. They do not spend the time in the word so that the word they can be established in the word. வசனத்திலே ஸ்திரப்படும்படியாக வசனத்திலே நேரத்தை செலவழிப்பதில்லை. See, the word must be planted inside of you. வசனம் உங்களுக்குள்ளே நடப்பட வேண்டும். How can it be planted? எப்படி அது
நடப்பட முடியும்? It must be, it must take a proper place inside of you. உங்களுக்குள்ளே சரியான ஒரு இடத்திலே முதலாவது It இருக்க must be வேண்டும். guarded. அது பாதுகாக்கப்பட Must be வேண்டும். kept. அது வைக்கப்பட Must be வேண்டும். watered. அதற்கு தண்ணீர் ஊற்றப்பட Must be வேண்டும். kept there. அது அங்கே வைக்கப்பட வேண்டும். Verse 22. 22ஆம் வசனம். But be ye doers of the word and not hearers only, deceiving your own selves. அல்லாமலும் நீங்கள் உங்களை வஞ்சியாதபடிக்கு திருவசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல அதன்படி செய்கிறவர்களாயும் இருங்கள். Be ye doers of the word, not hearers only. வசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல அதன்படி செய்கிறவர்களாயும் இருங்கள். If you are only hearers and don't do it, you deceive yourself. வசனத்தை கேட்டு அதன்படி செய்யாமல் இருக்கும்போது உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்கிறீர்கள். How do you deceive yourself? எப்படி உங்களை வஞ்சித்துக் கொள்கிறீர்கள்? Because you think just because you heard it, something is going to happen. ஏதோ வசனத்தை கேட்டதனாலே ஏதோ நடக்க போகிறது என்று நீங்கள் Just எண்ணிக்கொள்கிறீர்கள். because you heard it, it's going to do something. வசனத்தை கேட்டதனாலே ஒன்றை செய்ய போகிறது. What you're going to find out is just because you heard it, nothing is going to happen. என்ன நீங்க கண்டுபிடிக்க போறீங்க? கேட்டதனாலே ஒன்று நடைபெற போவதில்லை. But by doing it only, something is going to happen. ஆனால் அதை செய்வதன் மூலமாக தான் ஏதோ ஒன்று நடைபெற போகிறது. So you deceive yourself when you hear it and not do it. ஆகவே அதை கேட்டு அதன்படி செய்யாமல் இருக்கும்போது உங்களை வஞ்சித்துக் So கொள்கிறீர்கள். when you come and hear the word, not just hear it, but do it. ஆகவே வந்து வசனத்தை கேட்கும் போது அப்படியே போய்விடக் கூடாது, அதன்படி செய்ய வேண்டும். When the word says, do not worry, but pray, கவலைப்பட வேண்டாம் ஜெபியுங்கள் என்று வசனம் சொல்லும்போது what should you do? என்ன செய்ய வேண்டும்? Go home and don't worry, but pray. வீட்டுக்கு போங்க, கவலைப்படாதீங்க, ஆனா ஜெபம் பண்ணுங்க. After you heard the preaching that says, after you heard the word of God that says, don't worry, but pray, கவலைப்படாதீங்க ஜெபம் பண்ணுங்கன்ற வசனத்தை கேட்ட பிறகு and you go home and worry and not pray, வீட்டுக்கு போயிட்டு இன்னமும் கவலைப்பட்டுட்டு ஜெபிக்காம இருந்தா what are you going to get? உங்களுக்கு என்ன கிடைக்க போகிறது? Nothing. ஒண்ணுமே கிடையாது. That is why the Bible says you are deceiving yourself. ஆகவே தான் வேதம் சொல்லுகிறது உங்களையே வஞ்சித்துக் You heard கொள்கிறீர்கள். the good word. நல்ல நற்செய்தியை கேட்டீர்கள். Word says, don't worry, pray. வசனம் சொல்லுகிறது கவலைப்பட வேண்டாம் The ஜெபியுங்கள். word says, cast all your cares upon him. வசனம் சொல்லுகிறது உங்கள் பாரங்களை எல்லார் மீது வைத்து He விடுங்கள். cares for you. அவர் உங்களுக்காக கவலைப்படுகிறார். After hearing that, if you go home and keep on carrying your burden, அதை கேட்ட பிறகு வீட்டுக்கு போய் தொடர்ந்து அந்த கவலைகள் நீங்கள் சுமந்து கொண்டிருந்தால் what is going to happen? என்ன நடக்க You're போகிறது? going to deceive yourself. உங்களையே வஞ்சித்துக் கொள்ள போகிறீர்கள். Because you're going to think that something is going to happen, but nothing is going to happen. காரணம் ஏதோ நடக்க போகுது நினைக்கிறீங்க, ஆனா ஒண்ணும் நடக்க போவது கிடையாது. Bible says, cast your burdens upon him. வேதம் சொல்லுகிறது அவர் மீது உங்கள் கவலைகளை The Bible வைத்து says, trust in the Lord. வேதம் சொல்லுகிறது கர்த்தரை நம்புங்கள். Don't despair. நீங்கள் பதட்டப்பட வேண்டாம். Trust in the Lord. கர்த்தரை நம்புங்கள். How many of you are going to trust in the Lord? எத்தனை பேர் கர்த்தரை நம்ப போகிறீர்கள்? Blessed is the man that puts his trust in the Lord. கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிற மனுஷன் பாக்கியவான். You hear that? அதை கேள்விப்படுறீங்க. And go home. வீட்டுக்கு போறீங்க. Are you going to trust in the Lord? கர்த்தரை நம்ப போகிறீர்களா? Are you going to believe that God is going to take care of you? தேவன் உங்களை பொறுப்பெடுக்க போகிறான்னு நம்ப போகிறீர்களா? What are you going to do with your problems? உங்கள் பிரச்சனைகளை கொண்டு என்ன செய்ய போகிறீர்கள்? One preacher one time met a lady who was afraid of getting into an airplane and traveling. ஒரு பிரசங்கியார் ஒரு முறை ஒரு அம்மையாரை சந்தித்தாராம். அந்த அம்மாக்கு ஏரோப்ளேனுக்குள்ள போய் பிரயாணம் பண்ணதுன்னா ரொம்ப பயம். She is a believer, அந்த அம்மா ஒரு விசுவாசி தான். but afraid to go by airplane. ஆனாலும் பிளேன்ல போறதுனா ஒரு பயம். So she will always go by car or train. அவ எப்ப பார்த்தாலும் ட்ரெயின்ல அல்லது கார்ல தான் போவாங்க. One time she had to cross the sea and had to go by airplane. ஒரு முறை கடலை கடக்க வேண்டியதாயிட்டு, ஆகவே கண்டிப்பா பிளேன்ல போக So வேண்டியதாயிட்டு. that lady said, no, it's impossible, I can't do it. அவ நம்ம சொன்னாங்க முடியாது, என்னால நான் செய்ய மாட்டேன். Never done it. இது வரைக்கும் போனதில்ல. The preacher said, why? பிரசங்கியார் கேட்டாராம் ஏன்னு. She said, no, I don't want to trust my life in the hands of the pilot. அவங்க சொன்னாங்களா இந்த பைலட் கையில என்னுடைய உயிரை கொடுக்க எனக்கு விருப்பம் இல்லைன்னு. And the preacher said, பிரசங்கியார் சொன்னாராம், do you trust your life in the hands of the Lord? கர்த்தருடைய கரத்துல உங்கள் வாழ்க்கை நீங்க ஒப்பு கொடுத்திருக்கீங்களா? Do you trust the Lord? கர்த்தரை நம்புறீங்களா? Forget the pilot. பைலட்டை மறந்துருங்க. Do you trust the Lord? கர்த்தரை நீங்க நம்புகிறீர்களா? If you trust the Lord, கர்த்தரை நம்பினார் then you can make the trip. பிறகு நீங்க போகலாம். அதுல Do you trust the Lord? கர்த்தரை நம்புகிறீர்களா? You see, a lot of people do not put it into practice. ஆனா நிறைய பேர் இதை வழக்கத்திலே கொண்டு வருவதில்லை. When we are talking about doing the word of God, we are not talking about something far-fetched that we are unable to do. தேவனுடைய வார்த்தையின்படி செய்வதுன்னு சொன்னா செய்ய முடியாத ஒரு காரியத்தை செய்யும்படி சொல்வது We are கிடையாது. talking about simple things. சாதாரண எளிமையான காரியங்களை பற்றி Can பேசுறோம். you trust the Lord? கர்த்தரை உங்களால் நம்ப முடியுமா? Can you trust the Lord? முடியுமா உங்களால் நம்ப? Some people say, well, I have this problem, that problem. ஒரு சிலர் சொல்லுவாங்க எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனை So இருக்கு. many worries.
நிறைய கவலைகள், so many problems, நிறைய பிரச்சனைகள், so many burdens. நிறைய பாரங்கள். You pray for me. எனக்காக ஜெபம் பண்ணுங்க. Okay, we pray for you. சரி, உங்களுக்காக ஜெபம் We பண்ணுங்க. tell the word of God. தேவனுடைய வார்த்தையை Word சொல்லுங்க. says, don't worry. வசனம் சொல்லுது, கவலைப்பட Cast வேண்டாம். your cares on the உங்கள் Lord. கவலை எல்லாம் கர்த்தர் மீது வைத்து God cares for you. தேவன் உங்களுக்காக He கவலைப்படுகிறார். watches over you. அவர் உங்களை கவனித்துக் கொள்கிறார். He never sleeps nor slumbers. அவர் உறங்குவதும் கிடையாது, தூங்குவதும் கிடையாது. ஏன்? So that you can sleep. நீங்க தூங்குறதுக்காக தான். He says, you sleep, I will watch over அவர் you. சொல்ல, நீங்க தூங்குங்க, நான் உங்களை பாத்துக்கிறேன். One man told me today, ஒருத்தர் இன்னைக்கு என்கிட்ட சொன்னாரு, I can't sleep all night. ராத்திரி முழுசா நாள் தூங்க முடியல. Well, that's why God is watching. You ought to sleep. ஆண்டவர் அதுக்காக தான் முழிச்சிட்டு இருக்காரு. நீங்க தூங்கணும். Are you there? இருக்கீங்களா? If you don't sleep all night, that means you are not trusting the Lord. ராத்திரி எல்லாம் நீங்க தூங்கலன்னு சொன்னா கர்த்தரை நம்பவில்லை என்றுதான் அர்த்தம். If you trust the Lord, you'll sleep. கர்த்தரை நம்பினால் தூங்குவீர்கள். See, it's simply doing the word of God. தேவனுடைய வார்த்தையை அப்படியே The செய்வது. Bible says, trust in the Lord. வேதம் சொல்லுது, கர்த்தரை நம்புங்கள் என்று. And sleep. தூங்குங்க. அப்புறம் Trust in the Lord. கர்த்தரை நம்புங்கள், That He cares for you. அவர் உங்கள் மீது அக்கறையா இருக்கிறார் என்று. Don't go home and say, well, I have that worry and fear. வீட்டுக்கு போயிட்டு எனக்கு இன்னும் அந்த கவலையும் பயமும் இருக்குன்னு I'm சொல்லாதீங்க. still filled with that burden. இன்னும் அந்த பாரத்தினால நான் I got நிறைய all that problems. எல்லா பிரச்சனையும் எனக்கு இருக்கு. That means you are not doing what it says. அப்படி என்றால் வசனம் சொல்வதன்படி நீங்கள் செய்யவில்லை. You are a double-minded person. இரு மனமுள்ளவராய் இருக்கிறீர்கள். At one time you come here and you say, yes, I believe God. God will help me and this problem will be over. இங்கே வரும்போது கர்த்தரை விசுவாசிக்கிறேன், தேவன் உதவி செய்வார், இந்த பிரச்சனை முடிந்து விடும் என்று When சொல்லுகிறீர்கள். you go home, வீட்டுக்கு you போனா are talking the same problem. அதே பிரச்சனை பேசுகிறீர்கள். You know, the Bible says, வேதம் a சொல்லுகிறது, double-minded person இரு மனமுள்ளவர் is unstable in all his ways. தன் வழிகளில் எல்லாம் நிலையற்றவனாக Who இருக்கிறான். is the double-minded யார் person? இரு மனமுள்ளவன்? The one who thinks, yes, தேவன் என்னை குணமாக்குவான்னு சொல்லிவிட்டு வீட்டுக்கு போகும்போது இன்னும் அதே பிரச்சனை இருக்கு என்று சொல்லுகிற மனிதன், that's the person who is double-minded. அப்படிப்பட்ட மனிதன் தான் இருமனம் உள்ளவன். Sometimes these people think that they can get something from the Lord. சில சமயத்தில் இப்படிப்பட்ட ஆட்கள் கர்த்தர்கிட்ட எதையாவது பெற்றுக் கொள்ளலாம் என்று எண்ணுகிறார்கள். James says, let that man not think that he can get anything from the Lord. யாக்கோபு சொல்லுகிறார், அப்படிப்பட்ட மனுஷன் கர்த்தரிடத்திலிருந்து எதையாவது பெறலாம் என்று நினைக்க வேண்டாம். It's impossible அது முடியாத காரியம். because he's got two minds. காரணம் அவனுக்கு இரு மனம் இருக்கிறது. You got to make it one mind. அதை ஒரு மனமாக்க வேண்டும். You got to really believe அது உண்மையாய் நம்ப வேண்டும், and do. செய்ய வேண்டும். You see, a person who hears the word and does the word is a man with one mind. வசனத்தை கேட்டு அதன்படி செய்கிறவன் தான் ஒரு மனம் உள்ளவன். It puts you in the practice of being single-minded. ஒரு மனம் உள்ளவனாய் இருக்கிற அந்த பழக்கத்திற்குள்ளாக அது உங்களை கொண்டு போகிறது. So what do? ஆகவே என்ன செய்ய வேண்டும்? You came with your problems. பிரச்சனைகளோடு வந்தீர்கள். We pray for your problems. உங்கள் பிரச்சனைகளுக்காக We ஜெபிக்கிறோம். take authority over the devil. பிசாசின் மீது அதிகாரம் We எடுக்கிறோம். bind the devil. பிசாசை கட்டுகிறோம். We drive the devil out. பிசாசை வெளியே துரத்துகிறோம். What are you going to do? நீங்க என்ன செய்ய போறீங்க? You going to go home with the devil? பிசாசோட வீட்டுக்கு போக போறீங்களா? No. இல்ல இல்ல. What are you going to do? என்ன செய்ய போகிறீர்கள்? You're going to go home praising the Lord. கர்த்தரை துதித்துக் கொண்டு வீட்டுக்கு போக You say, போகிறீர்கள். praise the Lord. சொல்வீங்க, கர்த்தருக்கு The ஸ்தோத்திரம். devil is bound from my life. வாழ்க்கையில் இந்த பிசாசு கட்டப்பட்டு The இருக்கிறான். devil has no authority over me. என் மீது பிசாசுக்கு அதிகாரம் இல்லை. The devil is unable to control me. பிசாசு என்னை கட்டுப்படுத்த முடியாமல் இருக்கிறான். God is in control of my life. தேவன் என் வாழ்க்கையை கட்டுப்பாட்டில் Jesus is வைத்திருக்கிறார். my Lord. இயேசுவே என் He ஆண்டவர். is my master. அவரே நிஜமா. The devil has no place in my என் life. வாழ்க்கையில பிசாசு இடமில்லை. So you go home and praise the Lord. வீட்டுக்கு போய் கர்த்தரை துதிக்கிறீர்கள். Worship the Lord. கர்த்தரை ஆராதிக்கிறீர்கள். At night when you sleep, ராத்திரி தூங்கும்போது say, Lord, I thank you. சொல்லுங்கள், ஆண்டவரே உம்மை Thank you for the ஸ்தோத்திரிக்கிறேன். devil is bound. பிசாசு கட்டப்பட்டிருக்கிறவனால Thank you for ஸ்தோத்திரம். witchcraft is bound. பிலிசுனி கட்டப்பட்டதே ஸ்தோத்திரம். Thank you for your peace. இந்த சமாதானத்துக்காக Thank you, ஸ்தோத்திரம். I will sleep good tonight. நான் இன்றைக்கு நன்றாக தூங்குவேனே. And I will wake up in good health நான் நல்ல tomorrow. ஆரோக்கியத்தோடு நாளைக்கு எழுந்திருப்பேன். Thank you for perfect peace. பூரணமான சமாதானத்துக்காக Thank you, ஸ்தோத்திரம். Lord. நன்றி தேவனே. Bible says the Lord giveth sleep to his beloved. தேவன் சொல்லுது, கர்த்தர் தமக்கு பிரியமானவர்களுக்கு சுகமான நித்திரை கொடுக்கிறார் என்று. God gives sleep. ஆண்டவரே நித்திரை கொடுக்கிறார். Are you there? இருக்கீங்களா? God gives sleep. தேவன் தூக்கத்தை கொடுக்கிறார். So go home and sleep. அது வீட்டுக்கு போய் தூங்குங்க. Don't carry all that burden. எல்லா பாரங்களையும் நீங்க சுமக்க வேண்டாம். If you carry the burden that you are not doing what the word said. பாரத்தை நீங்கள் சுமந்தால் வசனம் சொல்லுகிறதை நீங்கள் செய்யவில்லை என்றால், Because the word says, cast your burden காரணம் வசனம் சொல்லுகிறது, உங்கள் பாரங்களை அவர் மீது வைத்து விடுங்கள். on the Lord. கர்த்தர் மீது. Don't carry it. நீங்கள் சுமக்க வேண்டாம். Seems in the old days one missionary was going in a van பழைய நாட்கள்ல ஒரு மிஷனரி வேன்ல போயிட்டு இருந்தாராம். and he saw a village man going with a big load on his ஒரு head. கிராமத்தான் தலையில பெரிய பாரத்தோடு போறத பார்த்தாரு. Stopped the van and said, get in, I'm going that same way. வேனை நிறுத்தி, அந்த வழிதான் போறேன், உள்ள ஏறு அப்படின்னாரு. So the man got in the van அவன் மனுஷன் வேன்ல ஏறினான். and sat. உட்கார்ந்தான்.
And the missionary is driving. மிஷனரி வண்டியை ஓட்டிட்டு இருக்காரு. And all of a sudden he looked in the rear view mirror. He could see the man sitting with the load on his head. திடீர்னு அந்த கண்ணாடியில பார்த்தா இன்னமும் அந்த பாரத்தை தலையில வச்சுட்டு உட்கார்ந்துக்கிறான் அவன். He looked back at him. பின்னாடி திரும்பி பார்த்தா, What are you doing? என்ன செய்யற அப்படின்னாரு. He said, oh, I am fine, sir. நான் சொன்னா நான் நல்லா சௌகரியமா தான் இருக்கேன். He said, no, you are not fine. நான் சொன்னா நீ சௌகரியமா இல்லையே. I put you in the van so you can put the load down. உன்னை வேன்ல ஏன் உட்கார வச்சேன்? அந்த பாரத்தை கீழே வைப்பேன்னு சொல்லிட்டு. Put it down, man. அதை கீழே வையப்பா. 1 hour more. இன்னும் 1 மணி நேரம் Are இருக்கு. you going to carry it on your head? இன்னும் அத 1 மணி நேரம் தலையில வைக்க போறியா? Put it down. கீழே போறதே. See, the man is so innocent. He doesn't know the use of a van. பாருங்க, அவ்வளவு அறியாம அவருக்கு வேனுடைய உபயோகம் கூட தெரியல. And people, when they come to the Lord, they are like that. மக்கள் கர்த்தரை வரும்போது அப்படிதான் They இருக்கிறாங்க. do not know how practical the Lord is. கர்த்தர் எவ்வளவு அனுதின வாழ்க்கைக்கு ஏற்றவாறு இருக்கிறார் என்பதை அறியாது You can இருக்கிறார்கள். believe the word Lord. நீங்கள் கர்த்தரை You நம்பலாம். can do what He says. அவர் சொல்லுகிறபடி And செய்யலாம். it will work. அது செயல்பட்டு வரும். Many people come in with a burden. அநேகர் பாரத்தோடு வருகிறார்கள். They say, please pray for me, brother. எனக்கு ஜெபிங்க We பிரதர். pray for them. ஜெபிக்கிறோம். They go home with a burden. அதே வாரத்தோடு வீட்டுக்கு Next போகிறார்கள். week they come back with the same burden. அடுத்த வாரம் அதே வாரத்தோடு திரும்ப Pray for me, வருகிறார்கள். brother. எனக்காக ஜெபம் பண்ணுங்க பிரதர். Pray for the burden. பாரத்தை ஜெபிக்கிறோம். Blessed burden. அது பாக்கியமான பாரம். அது ஆசீர்வதிக்கப்பட்ட பாரம். So the burden is blessed. ஆகவே அந்த பாரம் They ஆசீர்வதிக்கப்படுகிறது. go home. So, வீட்டுக்கு போறாங்க. And then they come back with the same burden. திரும்ப அதே பாரத்தோடு வருகிறார்கள். This time they want to pray for the oil. இந்த முறை அந்த எண்ணெய்க்காக ஜெபம் So they put பண்றாங்க. the oil on the burden. ஆகவே அந்த பாரத்து மேல எண்ணெயும் போடுறாங்க. Anointed oil. அபிஷேகிக்கப்பட்ட On the எண்ணெய் burden. பாரத்து மேல. They say, oh, anointed oil. ஓ, அபிஷேகிக்கப்பட்ட And they எண்ணெய். carry the burden. அந்த பாரத்தை And சுமக்கிறாங்க. they come back next week. அடுத்த வாரம் வராங்க. Tell you, my friend, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், put the burden down. பாரத்தை கீழே போடுங்கள். Put it down. கீழே போடுங்க. Put your worries down. உங்கள் கவலைகளை கீழே போடுங்க. When are you going to do what the word says? வசனம் என்ன சொல்லுகிறதோ அதை தான் நீங்கள் செய்ய As போகிறீர்கள். long as you don't do what it says, then you are double-minded. வசனம் சொல்லுகிறதை நீங்கள் செய்யாமல் இருக்கிற வரையிலே நீங்கள் இருமனம் உள்ளவர்கள். Because the word is saying one thing, but your mind is thinking another thing. ஆனால் வசனம் ஒன்றை சொல்லுகிறது, உங்கள் மனமோ இன்னொன்றை The சிந்திக்கிறது. moment you do what the word says, வசனம் என்ன சொல்லுகிறதோ அதை செய்கிற அந்த வினாடி you have brought that mind in line with God's word. அந்த மனதை தேவனுடைய வார்த்தைக்கு இசைவாக நீங்கள் கொண்டு When miracles happen, பிறகு அற்புதம் நடக்கிறது. the devil really runs from you, பிசாசு உங்களிடமிருந்து ஓடுகிறான், flees from you. உங்களை விட்டு ஓடி Your போகிறான். life gets new power. உங்களுடைய வாழ்க்கையில புதிய வல்லமை You உண்டாகிறது. begin to live victoriously. ஜெயமுள்ளவனாய் வாழ ஆரம்பிக்கிறீர்கள். See, this is such a simple truth. பாருங்க, இது அவ்வளவு எளிமையான ஒரு சத்தியம். As long as you can hear the word but not do it, வசனத்தை கேட்டு அதன்படி செய்யாதிருக்கிற வரையில you are of a confused mind. நீங்கள் குழப்பமான மனநிலையோடு The இருக்கிறீர்கள். word says one thing, வசனம் ஒன்றை சொல்லுகிறது, but you have not obeyed it. நீங்க அதை கீழ்ப்படியல. You are still thinking something else. இன்னமும் வேறொன்றை சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். Then you are of double mind. அப்படின்னா இருமனம் உள்ளவளா You are in a இருக்கிறீர்கள். confused state. குழப்பமான And நிலைமையில் the இருக்கிறீர்கள். devil uses that confused state to stop you from receiving God's answers. தேவனுடைய பதில்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாமல் தடுப்பதற்கு அந்த குழப்பமான மனநிலைமையை பிசாசு Turn with பயன்படுத்துகிறார். me to a very beautiful verse in the Proverbs. நீதிமொழியில் இருக்கக்கூடிய மிக அழகான ஒரு வசனத்துக்கு திருப்புங்க. Proverbs chapter 3 verse 5. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 5ஆம் The வசனம். verse that you have all heard. நீங்க எல்லாரும் வாசித்த வசனம் தான் இது. It says, trust in the Lord with all your heart. 3:5. உன் முழு இதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிரு. Everybody say, trust in the Lord with all your heart. எல்லாம் சொல்லுங்க, உன் முழு இதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிரு. Trust in the Lord with all your heart. உன் முழு இதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிரு. You know, the word heart in the Bible sometimes means that the part which is your spirit as well as your mind. வேதத்தில் சில சமயத்தில் இருதயம் என்று வரும்போது அது நம்முடைய ஆவியையும் குறிக்கிறது, நம்முடைய மனதையும் குறிக்கிறது. Together. இரண்டையும் ஒன்றாய் சேர்த்து குறிக்கிறது. Especially when it says with all your heart, it really means with your spirit and with your mind. Trust the Lord. முழு இருதயத்தோடு என்று வரும்போது அதில் குறிப்பாக உங்களுடைய ஆவியோடும் உங்களுடைய ஆத்மாவோடும் மனதோடும் சேர்ந்து நீங்கள் நம்புங்கள். Sometimes the word heart in the Bible just means the spirit. சில சமயத்தில் இருதயம் என்று வரும்போது வேதத்தில் வெறும் ஆவியை தான் குறிக்கிறது. Sometimes it just means the mind. சில சமயத்தில் வெறும் மனதை குறிக்கிறது. There are certain occasions where it means the spirit and the mind. சில சமயங்களிலே ஆவி மனம் இரண்டையும் சேர்த்து I குறிக்கிறது. believe this is one such definite times where it talks about both the mind and the heart. ஆவி இருதயம் மனம் இரண்டையும் குறித்து பேசுகிற ஒரு வசனம் இது என்று நான் நிச்சயமாக It நம்புகிறேன். says, trust in the Lord, not just with your spirit, but also with your mind, with all your heart. உங்கள் முழு இதயத்தோடு வெறும் ஆவியோடு மட்டுமல்ல மனதையும் கொண்டே கர்த்தரில் நம்பிக்கையாயிருங்கள் என்று சொல்லுகிறது. Trust in the Lord with all your heart. உங்கள் முழு இதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருங்கள். And lean not to your own understanding. உன் சுய புத்தியின் மேல் சாய வேண்டாம்.
What does that mean? அதனுடைய அர்த்தம் என்ன? Your own understanding is the understanding that keeps you, from doing God's word. உங்கள் சுய புத்தி என்று சொல்லும்போது தேவனுடைய வார்த்தையை நீங்கள் செய்யாமல் உங்களை தடுக்கிற உங்களுடைய புத்தி. When the Bible says cast your cares upon the Lord for he cares for you, அவர் கர்த்தர் உங்களுக்காக கவலை கரிசனை கொள்கிறார், ஆகவே கர்த்தர் மீது உங்கள் பாரத்தை வைத்து விடுங்கள் என்று வேதம் சொல்லும்போது, and you heard it, நீங்கள் அதை கேட்கிறீர்கள், you believe it, அதை விசுவாசிக்கிறீர்கள். but when you go home you are still keeping the burden in your heart and mind. வீட்டுக்கு போனா இன்னமும் அந்த பாரத்தை உங்கள் மனதிலே உங்களுடைய உள்ளத்தில் வைத்திருக்கிறீர்கள். You know what that means? அதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? You are trusting your own understanding. உங்களுடைய சுய புத்தியை நீங்கள் You சார்ந்திருக்கிறீர்கள். are saying my burden is still there. என்னுடைய பாரம் இன்னமும் அங்க இருக்கு என்று There is no answer சொல்லுவீர்கள். for my problem. என்னுடைய பிரச்சனைகளுக்கு பதிலே இல்லை, God has not given me an answer. தேவன் எனக்கு பதிலை கொடுக்கவில்லை. And this verse says don't lean on your own understanding. இந்த வசனம் சொல்லுகிறது உன் சுய புத்தியின் மேல் சாராதே, Trust in the Lord with all your heart. முழு இருதயத்தோடு கர்த்தரை நம்பிக்கையாயிரு. With your heart and mind trust in the Lord. உங்கள் இருதயத்தோடு உங்களுடைய மனதோடு கர்த்தரை நம்புங்கள். Your own understanding is the thing that keeps you from getting God's blessings. உங்களுடைய சுய புத்தி தான் தேவனுடைய ஆசீர்வாதங்களை நீங்கள் பெறாதபடிக்கு தடுக்கிறது. Mind is not bad, மனம் மோசமானதல்ல, but when the mind works against God, ஆனால் தேவனுக்கு விரோதமாக இந்த மனம் செயல்படும் போது, when the mind stops you from receiving the blessings of God, தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெறாதபடிக்கு மனம் தடுக்கும் போது, then that mind is bad. அப்போதுதான் அந்த மனம் மோசமானதாகிறது. The mind must think God's word. மனம் தேவனுடைய வார்த்தை கண்டிப்பாய் சிந்திக்க The வேண்டும். mind must cooperate with your spirit. உங்கள் ஆவியோடு உங்கள் மனம் ஒத்துழைக்க வேண்டும். The mind must obey the word of God. தேவனுடைய வார்த்தைக்கு மனம் கீழ்ப்படிய The வேண்டும். mind must be brought in line with God's word. தேவனுடைய வார்த்தைக்கு இசைவாக மனம் கொண்டு வரப்பட வேண்டும். If God's word says that, then do it. தேவனுடைய வார்த்தை சொல்லுவென்றால் பிரகாரமே செய்யுங்கள். When you do it, அதை செய்யும் போது then the mind gets in line. அப்போதான் மனம் அதற்கு இசைவாக வருகிறது. Turn with me to 1 Corinthians chapter 2. 1 கொரிந்தியர் 2 அதிகாரத்தை திருப்புங்கள். 1 Corinthians chapter 2, 1 கொரிந்தியர் 2 அதிகாரம் verses 1 and 2. 1-2 வசனங்கள். And I, brethren, when I came to you, came not with the excellency of speech or of wisdom, declaring unto you the testimony of God. சகோதரரே, நான் உங்களிடத்தில் வந்தபோது தேவனை பற்றிய சாட்சியை சிறந்த வசனிப்போடாவது ஞானத்தோடாவது அறிவிக்கிறவனாக வரவில்லை. For I determined not to know anything among you save Jesus Christ and him crucified. இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையப்பட்ட அவரையே அன்றி வேறொன்றையும் உங்களுக்குள்ளே அறியாதிருக்க தீர்மானித்திருந்தேன். Verse 4. 4 வசனம். And my speech and my preaching was not with enticing words of man's wisdom, but in the demonstration of the Spirit and power. 5 வசனம். என் பேச்சும் என் பிரசங்கமும் மனுஷ ஞானத்திற்குரிய நயவசனம் உள்ளதாயிராமல் ஆவியினாலும் பலத்தினாலும் உறுதிப்படுத்தப்பட்டதாயிருந்தது. Verse 5, that your faith should not stand in the wisdom of men, but in the power of God. 4 வசனம். உங்கள் விசுவாசம் மனுஷரின் ஞானத்தில் அல்ல தேவனுடைய பலத்தில் நிற்கும்படிக்கு. Paul is talking about the kind of preaching he's been doing. பவுல் தான் செய்த பிரசங்கத்தை குறித்து இங்கே பேசுகிறார். He said, my preaching is not for your mind. அவர் சொல்லுகிறார், நான் செய்த பிரசங்கமுடைய மனதிற்கு அல்ல, It is for your spirit. அது உங்களுடைய ஆவிக்கு. It reaches your spirit. அது உங்கள் ஆவியை தொடுகிறது. It is divine wisdom. அது தெய்வீக ஞானம். The mind, when it hears it, it is amazed. It cannot believe it. மனம் அதை கேட்கும் போது ஆச்சரியப்படுகிறது, அதனால் நம்ப முடியவில்லை. When a person hears the preaching about the cross, சிலுவை குறித்த பிரசங்கத்தை ஒருவர் கேட்கும் போது, and Jesus dying on the cross, இயேசு சிலுவையில மரிப்பதை that God came into the world and died on a cross, தேவன் இந்த உலகத்துல வந்து சிலுவையில மரித்தார், that he became cursed for us, அவர் நமக்காக சாபமானார், men drew nails in his hands and legs, மனிதருடைய கால்களிலே கரங்களிலே ஆணிகளை அடித்தார்கள், men spit upon him, மனிதர் அவர் மீது துப்பினார்கள், men beat him, மனிதர் அவர் அடித்தார்கள், men killed him. மனிதர் அவரை கொன்றார்கள். When you preach that, அதை பிரசங்கிக்கும் போது your mind revolts against it. உங்களுடைய மனம் அதுக்கு விரோதமாய் கலகம் Your செய்கிறது. mind says, how can it be possible? உங்களுடைய மனம் சொல்லுகிறது, எப்படி அது முடியும்? How can God be killed by men? தேவன் எப்படி மனிதனால் கொல்லப்பட முடியும்? How can God suffer at the hands of men? எப்படி தேவன் மனிதனுடைய கரங்களிலே பாடுபட How முடியும்? can God die on a cross? எப்படி தேவன் சிலுவையில மரிக்க How முடியும்? can God hang in shame? எப்படி தேவன் அவமானத்தில் தொங்க You முடியும்? see, the gospel does not appeal to the mind. அந்த சுவிசேஷம் மனதிற்கு ஏற்றார் போல இல்லை. The gospel is actually against all that we would like to hear with our mind. சொல்ல போனா நம்ம மனதை கொண்டு எதையெல்லாம் நாம் கேட்க விரும்புகிறோமோ அதற்கு எதிராக இந்த சுவிசேஷம் இருக்கிறது. Philosophy appeals to the mind. தத்துவம் மனதிற்கு இடமாக இருக்கிறது. Intelligence appeals to the mind. அறிவு மனதிற்கு இடமாக Clever இருக்கிறது. logic and argument appeals to the mind. தந்திரமாய் புத்திசாலித்தனமாய் தர்க்கிக்கிறோமே அது மனதிற்கு இடமாக But இருக்கிறது. to preach the cross, ஆனால் சிலுவை பிரசங்கிப்பது, to preach the death of the Son of God on the cross, தேவகுமாரனுடைய மரணம், தேவகுமாரன் சிலுவையில மரித்தார் என்பதை totally பிரசங்கிப்பது against what our mind would think to be something great. நம்முடைய மனம் மிக பெரியது என்று எண்ணுகிறதே அதற்கு முற்றிலும் விரோதமாக இது இருக்கிறது. Paul says, I preach such a message. பவுல் சொல்லுகிறார், அப்படிப்பட்ட செய்தியை தான் நான் It is பிரசங்கித்தேன். totally revolting to the mind. அது மனதிற்கு விரோதமாய் கலகம் But it is the wisdom of God. ஆனால் தேவனுடைய ஞானம், I came preaching the wisdom of God. தேவனுடைய ஞானத்தை பிரசங்கித்து வந்தேன். Mind revolts against it. மனம்
மனம் அதற்கு விரோதமாய் கலகம் செய்கிறது. Mind does not agree with it. மனம் அதை ஒத்துக்கொள்ளவில்லை. Mind does not appreciate it. மனம் அதை பாராட்டுவதில்லை. Mind does not think it is great. அது பெரியது என்று மனம் எண்ணுவது கிடையாது. But when a man believes it, ஆனால் ஒரு மனிதன் அதை நம்பும் போது, when a man says yes to it, அதற்கு ஆம் என்று ஒரு மனிதன் சொல்லும் when a போது, man obeys that gospel, அந்த சுவிசேஷத்துக்கு ஒரு மனிதன் கீழ்ப்படியும் போது, that power of that cross changes him. சிலுவையின் அந்த வல்லமை அவனை மாற்றுகிறது. There is nothing else that can change man. வேறு ஒன்றும் மனிதனை மாற்றவே முடியாது. Only this can change இது man. மட்டுமே மனிதனை மாற்ற முடியும். But it is not appealing to the mind. ஆனால் அது மனதுக்கு இதமாக இல்லை. That is why when Paul went to Rome, ஆகவேதான் பவுல் ரோமாபுரிக்கு சென்ற போது he wrote to them saying, அவளுக்கு அவர் சொன்னார், I am not ashamed of the gospel. சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்பட மாட்டேன். Why? ஏன்? Because everybody is ashamed of the gospel. ஆமா, எல்லாரும் சுவிசேஷத்தை குறித்து வெட்கப்பட்டார். Rome is a fancy city. ரோமாபுரி ரொம்ப நாகரிகமான ஒரு Big நகரம். buildings, பெரிய பெரிய great கட்டிடங்கள், palaces, மாபெரும் அரண்மனைகள், great army officials. மாபெரும் அரச ராணுவ அதிகாரிகள், King is there. ராஜா அங்க The இருக்கிறார். emperor of the Roman Empire dwelt there. ரோம சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தி அங்கதான் வாசம் All the பண்ணார். great wise men dwelt there. மிகப்பெரிய ஞானிகள் எல்லாம் அங்கதான் இருந்தார்கள். Philosophers were living there. தத்துவ ஞானிகள் அங்கே வாழ்ந்து Great வந்தார்கள். businesses were going on in பெரிய Rome. பெரிய வியாபாரங்கள் ரோமாபுரியில் நடந்தது. It's a modern city of that time. அந்த சமயத்தில் தான் நாகரிகமான ஒரு நகரம் அது. It's a very sophisticated place. அவ்வளவு வசதி நிறைந்த ஒரு இடம். With technology and knowledge. அது தொழில்நுட்பமும் அறிவு நிறைந்த இடம். So Christians are living there. அது கிறிஸ்தவர்கள் அங்கே வாழ்கிறார்கள். They are preaching what? அவங்க என்னத்தை They பிரசங்கிக்கிறார்கள்? are not preaching some new computer that has come. ஏதோ வந்திருக்கிற புதிய கம்ப்யூட்டர் பிரசங்கம் இல்ல. They are not preaching some super wisdom. ஏதோ பயங்கரமான ஞானத்தை குறித்து பேசவில்லை. They are not preaching some fancy thing. ஏதோ வினோதமான காரியங்களையும் They are not பேசவில்லை. preaching another philosophy. இன்னொரு தத்துவத்தை அவர்கள் பேசவில்லை. They are not preaching some clever thing that can draw people. மக்களை ஈர்க்கக்கூடிய புத்திசாலித்தனமான காரியத்தை What are they பிரசங்கிக்கவில்லை. preaching? அவர்கள் என்னத்தை They are பிரசங்கிக்கிறார்கள்? preaching that God came as a man and born as an ordinary person, lived in this world, and then he was crucified and died. தேவன் சாதாரண மனிதனாய் இந்த உலகத்தில் பிறந்தால் வளர்ந்தார், பிறகு சிலுவையில் அறைந்தார்கள், மரித்து விட்டார் என்று பிரசங்கித்தார்கள். So some of them were ashamed. ஆகவே ஒரு சிலர் வெட்கப்பட்டார்கள். How can I go and tell my boss that God came as a man, then he finally got killed on the cross? என்னுடைய தலைவர் தேவன் கீழே வந்தார், கடைசில சிலுவையில சாகடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு எப்படி போய் நான் சொல்ல முடியும்? How can I tell him that's the God I follow? அப்படிப்பட்ட தேவனை தான் நான் பின்பற்றுகிறேன் என்று எப்படி நான் சொல்ல The முடியும்? one who died naked on the cross being spit upon, சிலுவையிலே அப்படியே நிர்வாணமாய் மரித்தவர், துப்பப்பட்டவர், made a public shame. வெளியரங்கமான How கோலமாக்கப்பட்டார். can I say that he is my Lord? அவர் என்னுடைய ஆண்டவர் என்று எப்படி சொல்ல How முடியும்? can I say that he takes away my sin? அவர் என் பாவங்களை சுமந்து போட்டார் என்று எப்படி சொல்ல How முடியும்? can I say that his blood washes my sin? அவருடைய ரத்தம் என் பாவங்களை கழுவுகிறது என்று எப்படி நான் சொல்ல முடியும்? Man's mind cannot think that. மனிதனுடைய மனம் அதை சிந்திக்க முடியவில்லை. Man's mind revolts against it. மனிதனுடைய மனம் அதற்கு விரோதமாய் கலகம் செய்கிறது. That is exactly where the power of God is. ஆனால் சரியாய் அங்குதான் தேவனுடைய வல்லமை இருக்கிறது. Paul said, I am not ashamed of the gospel. பவுல் சொன்னார், சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன். I'm going to come there and preach it. நான் அங்கே வந்து அதை பிரசங்கிக்க What போகிறேன். is he going to preach? என்னத்தை பிரசங்கிக்க The போகிறேன்? cross. சிலுவை. I'm going to preach Christ and him crucified. சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பிரசங்கிக்க போகிறேன். I'm going to preach the thing that you're ashamed about. நீங்கள் எதை குறித்து வெட்கப்படுகிறீர்களோ அதை நான் பிரசங்கிக்க I'm going to போகிறேன். preach it to the king. நான் அதை ராஜாவுக்கு பிரசங்கிக்க I'm போகிறேன். going to preach it to the officials. அதிகாரிகளுக்கு பிரசங்கிக்க போகிறேன். He was standing before a king and he was preaching. ஒரு ராஜாவுக்கு முன்னாடி நின்று அவர் பிரசங்கம் பண்ணிருக்காரு. You know, Paul was totally unashamed about the gospel. பவுல் சுவிசேஷத்தை குறித்து சுத்தமா வெட்கப்படவே இல்லை. He was talking before Agrippa. அகிரிப்பா ராஜாவுக்கு முன்னாடி Told him பேசிட்டு his whole testimony தன்னை முழு சாட்சியம் சொல்லியாச்சு. about Jesus இயேசுவை குறித்து, and how Jesus met him. எப்படி இயேசு அவரை And how சந்தித்தார், Jesus died for his எப்படி sin. இயேசு இவனுடைய பாவங்களுக்காக He is the மரித்தார். savior of the world. அவர்தான் உலகத்தின் He is the ரட்சகர். Lord. அவரே ஆண்டவர். Agrippa said, please stop it, man. அகிரிப்பா சொல்றாப்பா, தயவு செய்து If நிறுத்து. you preach any more, இன்னும் கொஞ்சம் பிரசங்கம் பண்ணினா I will be saved. நான் ரட்சிக்கப்பட்டுருவேன். I will also become like you. நானும் உன்ன போல மாறிடுவேன். போல நிறுத்து. Don't preach any more. இனி பிரசங்கம் பண்ணாத. Power. வல்லமை, சுவிசேஷத்தின் வல்லமை. Kings will bow before this. ராஜாக்களுக்கு முன்பாய் பணிவார்கள். You see, it is not appealing to the mind. அது மனதிற்கிடமாக இல்லை. But God has put the power there. ஆனால் தேவன் அங்குதான் வல்லமையை வைத்திருக்கிறார். Are you there? இருக்கீங்களா? God has put the power there. தேவன் வல்லமையை அங்கு வைத்திருக்கிறார். This told of one great preacher in England இங்கிலாந்து ஒரு பெரிய பிரசங்கியாரை பற்றி இப்படி சொல்லப்படுகிறது. named Martin Lloyd Jones. அவர் பேர் மார்ட்டின் லாயட் ஜோன்சன். He was preaching one time. ஒரு முறை அவர் பிரசங்கம் பண்ணிட்டு There was a இருந்தார். great professor, a philosophy professor from a university came to hear him. ஒரு யூனிவர்சிட்டில இருக்கிற பெரிய தத்துவ ஞானி அவர் வந்து இவருடைய பேச்சை கேட்க வந்தார். He came with his gown and cap and everything, with all the
you know, And the gown. paraphernalia that belonged to the big professors. பெரிய ப்ரொஃபசர் அணிந்து கொள்கிற கவுன், அந்த தொப்பி எல்லாவற்றையும் அணிந்து கொண்டு வந்தார். Walked in from Oxford ஆக்ஸ்போர்ட்ல இருந்து அவர் வந்தார். as a big recognized professor. நன்றாய் எல்லாராலும் அறியப்பட்ட ஒரு ப்ரொஃபசர். His assistants and some of the students were there. அவருடைய உதவியாளர் ஒரு சில மாணவர்கள் அங்க இருந்தார்கள். And Lloyd Jones was preaching the gospel லாய்ட் ஜோன்ஸ் சுவிசேஷத்தை பிரசங்கித்துக் powerfully. கொண்டிருந்தார். வல்லமையாக. And this man is a proud man in his philosophical thinking. இந்த மனுஷன் தன்னுடைய தத்துவ ஞானத்தில் அவ்வளவு பெருமை வாய்ந்த ஒரு மனிதன். When he heard the preaching of the gospel, சுவிசேஷத்தின் பிரசங்கத்தை கேட்டபோது that he went up and took his cap சொன்னார், அவர் போய் தன்னுடைய தொப்பியை காட்டினார். and shook Lloyd Jones's hand. லாய்ட் ஜோன்ஸுடைய கையை குலுக்கினார். Said, "Sir, it is given to you to preach with great power." அவர் சொன்னார், ஐயா, மிகுந்த வல்லமையோடு பிரசங்கிக்கும்படி உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. And the assistant அசிஸ்டன்ட் who was with him இவரோடு கூட இருந்தார். looked at the students and said, மாணவர்களை பார்த்து சொன்னாராம், "If Lloyd Jones preached for 10 more minutes, our master would have gotten saved." லாய்ட் ஜோன்ஸ் இன்னும் 10 நிமிஷம் அதிகம் பிரசங்கம் பண்ணியிருந்தாருன்னா எங்க மாஸ்டர் ரட்சிக்கப்பட்டு இருப்பாரு அப்படின்னா. You see, that's the power of the gospel. பாருங்க, அதுதான் சுவிசேஷத்தின் வல்லமை. The gospel does not appeal to the mind. சுவிசேஷம் மனதிற்கு இதமாய் இருப்பதில்லை. The mind doesn't readily say, "Oh, what a wonderful thing. I want to believe in him. This is Lord, this is God." மன உடனடியே எவ்வளவு அருமையான ஒரு காரியம், இதை நான் விசுவாசிக்கிறேன், இவர்தான் ஆண்டவர், இவர்தான் கர்த்தர் என்று சொல்வதில்லை. No. இல்லை. Mind says, "Who's God?" தேவன் யார் என்று மனம் The கேட்கிறது. man who died on the cross? சிலுவையில மரித்த மனிதனா? The man who suffered shame? அவ்வளவு அவமானத்தை சகித்த Is he மனிதன். the Lord? அவர் ஆண்டவர். But that's where the power is. ஆனால் வல்லமை அங்குதான் இருக்கிறது. When you say, "Yes, I believe," ஆம், நான் விசுவாசிக்கிறேன் என்று நீங்கள் சொல்லும்போது the devil's power is ended in your life. பிசாசுடைய வல்லமை உங்கள் வாழ்க்கையில முடிவடைகிறது. Power of sin is broken from your life. பாவத்தின் வல்லமை உங்கள் வாழ்க்கையிலிருந்து உடைக்கப்படுகிறது. No philosophy can do that. எந்த தத்துவமும் அதை செய்ய முடியாது. No power of knowledge can do that. எந்த அறிவின் சக்தியதை செய்ய முடியாது. Believing what seems like foolishness does that. எது மதியமாய் தோன்றுகிறதோ அதை நம்பும் போது அது அதை செய்கிறது. The wisdom of God does that. தேவனுடைய ஞானம் அதை செய்கிறது. So my friend, ஆகவே நண்பர்கள், don't lean on your own understanding. சுய புத்தியை சார்ந்து இருக்க வேண்டாம். Lean on the word of God. தேவனுடைய வார்த்தையை சார்ந்து With all your heart trust in the Lord. இதயத்தோடு கர்த்தரை நம்புங்கள். When you learn something from God's word, தேவனுடைய வார்த்தையிலிருந்து ஒன்றை கற்றுக்கொள்ளும் போது, but when your mind says something, உங்களுடைய மனம் ஒன்றை சொன்னால், don't be in the same condition. அதே நிலைமையில இருக்க Don't வேண்டாம். leave it like that. அப்படியே விட்டுறாதீங்க. Go and do what it says. வசனம் என்ன சொல்லுகிறதோ அதன்படி செய்யுங்கள். Believe what it says. அதை சொல்லுகிறது நம்புங்கள். Act upon what it says. அதன்படி செய்யுங்கள். Speak what it says. அதை சொல்வதை பேசுங்கள். Live as if the word is true. வசனம் தான் உண்மை என்பதை போல வாழுங்கள். Speak it and live it. அதை பேசுங்கள், அதன்படி வாழுங்கள். And when you do it, இது செய்யும் போது you become a one-minded person. ஒரு மனமுள்ள மனிதனாய் மாறுகிறீர்கள். Amen. ஆமென். So when you go home today, ஆக இன்றைக்கு வீட்டுக்கு போகும்போது don't talk about your burdens. உங்கள் பாரங்களை பற்றி பேசிட்டு இருக்க வேண்டாம். Don't talk about your sicknesses. உங்களுடைய வியாதிகளை குறித்து பேச வேண்டாம். Don't talk about your worries. உங்களுடைய கவலைகளை பற்றி பேச வேண்டாம். Don't talk about your problems. உங்கள் பிரச்சனைகளை குறித்து பேச வேண்டாம். What do you talk about? எதை குறித்து பேசணும்? Talk about what Jesus has done. இயேசு என்ன செய்தார் அதை குறித்து Talk பேசுங்க. about the power of God. தேவனுடைய வல்லமை குறித்து பேசுங்க. Talk about how God answers prayer. தேவன் ஜெபங்களுக்கு எப்படி பதில் கொடுக்கிறார் என்று Talk பேசுங்க. about how with God nothing is impossible. தேவனால் எதுவும் முடியாதது கிடையாது என்பதை குறித்து Talk பேசுங்க. about how God is able. எப்படி தேவனால் முடியும் என்று பேசுங்க. Talk about how he that is in you is greater than he that is in the world. எப்படி உலகத்தில் இருக்கிறவர்கள் உங்களிலே இருக்கிறவர் பெரியவர் என்று பேசுங்கள். Drive that confusion from your mind. அந்த குழப்பத்தை மனதை விட்டு துரத்துங்கள். Don't let the devil get hold of that confusion. பிசாசு அந்த குழப்பத்தில் உங்களை பிடிக்காதபடி Don't let the devil use that confusion. பிசாசு அந்த குழப்பத்தை பயன்படுத்தாமல் பார்த்துக் The கொள்ளுங்கள். devil is happy when you are confused, நீங்கள் குழம்பி இருக்கும் போது பிசாசு சந்தோஷப்படுகிறார். because you won't get anything from the Lord. காரணம் கர்த்தரிடத்தில் நீங்கள் ஒன்றையும் பெற மாட்டீர்கள். The moment you are not confused, ஆனால் நீங்கள் குழப்பம் எல்லாம் நீங்கி போன சமயத்தில் two minds become one mind. உங்களுடைய இருமனம் ஒரு மனமாகிறது. The devil cannot stand. பிசாசு அங்கு நிற்க முடியாது. Amen. ஆமென். Praise God. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். So go and think God's thoughts. ஆகவே போங்கள், தேவனுடைய சிந்தனைகளை Bring சிந்தியுங்கள். the mind into captivity மனதை சிறைப்படுத்துங்கள். and obey the word of God. தேவனுடைய வார்த்தை கீழ்ப்படியுங்கள். Speak the word of God தேவனுடைய வார்த்தை பேசுங்கள். and experience the word of God. தேவனுடைய வார்த்தையை அனுபவியுங்கள். Do what the word of God says. தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அதன்படி Let's செய்யுங்கள். all stand up together. நம்ம எல்லாரும் எழுந்து நிற்போம். Praise God. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise God. You know, next time அவர் என்ன he watches over me. அவர் என்னை கவனித்துக் He is my கொள்கிறார். answer. அவரே என் பதில். He is my peace. அவரே என் He சமாதானம். is my health. அவரே என் ஆரோக்கியம். He is my deliverance. அவரே என்னை He is my விடுவிக்கிறவர். answer. அவரே என் பதில். Amen. ஆமென். Be consistent with that. அதுல தொடர்ந்து நிலைத்திருங்கள்.
When four people start talking four different things, don't go in different direction. 4 பேர் 4 விதமா பேச ஆரம்பிச்சா நீங்களும் ஒரு திசையில போயிடாதீங்க. You be in the word. நீங்கள் வசனத்திலே இருங்க. Confirm the word. வசனத்தை உறுதி செய்யுங்க. Reinforce that word. திரும்ப திரும்ப அதை சொல்லுங்க. Speak that word. அந்த வசனத்தை பேசுங்க. And stay in that word. அந்த வசனத்திலே நிலைத்திருங்க. Amen. ஆமென். Let's give thanks to God. எல்லாரும் கர்த்தருக்கு நன்றி Lift சொல்லுங்க. up your hands and give thanks. கரங்களை உயர்த்தி நன்றி சொல்லுங்க. Praise God. ஹalleluya. Oh, thank you, Father. நன்றி அப்பா. Thank you, Lord. ஸ்தோத்திரம். Thank you for your word, oh God. வார்த்தைக்காய் நன்றி ஆண்டவரே. Thank you, Jesus. நன்றி இயேசுவே. Thank you, Lord. Thank you, Father. நன்றி அப்பா. Oh, praise you, Father. ஹalleluya. Thank you, Jesus. ஸ்தோத்திரம் அப்பா. Thank you, Jesus. ஹalleluya. Thank you, Lord. பாடி பிறகு நம்ம கிளம்பி செல்வோம். I will arise and go forth in the name of the Lord of hosts, for he has conquered every foe by his name, by his name. I will declare he is the Lord, and in him I am not afraid. I will arise and go forth in his name. சேனைகளின் கர்த்தரவர் நாமத்தால் எழும்பி முன் செல்வேன். வீணர் தம்மை வென்றெழுந்தார். தம் நாமத்தால் கர்த்தரவர் என்றுரைப்பேன். என்றுரவர் நான் என்று மந்திரேன். நான் எழும்பி முன் செல்லுவேன். அவன் நாமத்தால் கர்த்தரின் ஆசீர்வாதம். சேனைகளின் கர்த்தரவர் நாமத்தால் எழும்பி முன் செல்வேன். வீணர் தம்மை வென்றெழுந்தார். தம் நாமத்தால் கர்த்தரவர் என்றுரைப்பேன்.